கிளாரிட்டியாக இருக்குது. ஸ்மூத்தாக வந்து பார்த்தோன்னா வாய்ஸ் நமக்கு வந்து கேட்க முடியுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஜிப் பிராண்டில் அகெயின் ஒரு நியூ மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் வீடியோவில் 6.5 இன்ச் ஊஃபர் ஸ்பீக்கரை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் 8 இன்ச் ஊஃபர் ஸ்பீக்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் நம்பர் 20 ZWF2 அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. இதோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷனை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, மேலேயே பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. 8 இன்ச் பேப்பர் கோன் ரப்பர் எட்ஜ் இதில் கொடுத்துருக்காங்க. 15 ohms ஃபெரட் மேக்னெட். 15 ohmஸை நம்ம கிராமில் கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா 425 கிராம்ஸ் இதில் கொடுத்துருக்குறாங்க மேக்னெட்டோட வெயிட்டு. 6.5 இன்ச் நம்ம லாஸ்ட் வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன், அந்த ஸ்பீக்கர்லேயும் இதே 15 ohms தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 1 இன்ச் வாய்ஸ் காயில் தான் இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதோட பவர் அவுட்புட்டு 90 watts வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இதோட இம்பிடன்ஸ் வந்து 8 ohms இதில் கொடுத்துருக்குறாங்க. இதை கட் பண்ணி நம்ம பார்க்கலாம். இது ஒரு நியூ லான்ச் தான். நம்ம சேனலில் நம்ம தான் ஃபஸ்ட்டு போடுறோன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் இந்த மாடலை நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா நெட்டில் அவைலபிளாக இருக்காது கண்டிப்பாகவே. ஸ்பீக்கரை எடுத்து வச்சுட்டு மூடுவோம். ஓகே, கவர்லேருந்து நல்ல ஒரு 8 இன்ச் சேம் தான். நம்ம 6 இன்ச் பார்த்தோம் இல்லையா, அந்த 6 இன்ச் பார்த்தா மாதிரியே 8 இன்ச் தான். சேம் குவாலிட்டி டிட்டோ. எதுவுமே வந்து அவங்க இந்த பேப்பர் கோன் ஆகட்டும், இந்த ரப்பர் எட்ஜ் ஆகட்டும், இந்த சென்டரில் இருக்க அந்த லோகோ ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தோன்னா சேம் ஆசிட்டிஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸ்பீக்கரை வாங்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் பிகர் ஃபிங்கரை வச்சு ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். இதுவும் நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு வருது. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் ஆடியோவையும். லாஸ்ட் வீடியோவில் நம்ம அந்த 6 இன்ச்சை ட்ரை பண்ணோம், வேறு லெவல் ஆடியோ. இந்த 8 இன்ச் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். பேக் சைடில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, நம்ம ஊஃபர்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மாடல் நம்பர் 20 ZWF2 ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 8 ohms impedance and again spider also ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துருக்குறாங்க. நல்லா பேப்பர்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஆடியோ செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் டெர்மினல், ஸ்பீக்கர் டெர்மினல் ப்ளஸ் மைனஸ் இங்கே இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. கிரிம்ஸ் பின் இருந்துச்சு அப்படின்னாக்கா பின்னை வச்சு சால்டர் பண்ணிக்கோங்க, இல்லைனா டேரெக்டாக கூட சால்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, வாவ், நல்ல குவாலிட்டி. குட் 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 குட். வாங்க ஆடியோ டெஸ்ட்டை நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த 8 இன்ச்சோட நியூ மாடல் ஆடியோ டெஸ்ட்டை பார்க்க போகிறோம். ஸ்பீக்கர்ஸை கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ஒரு சாங்கை ப்ளே பண்ணி காட்டுறேன், பாருங்கள் குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. எதுக்காக நம்ம மேலே பேப்பரை வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சார் நீங்கள் உண்மையாகவே ஆடியோவை செக் பண்ணி காட்டுறீங்களா, இல்லை ஃபைல்ஸை வந்து ஆடியோ ஃபைல்ஸ் அப்படியே வந்து உள்ளே எடுத்துடுறீங்களா, இல்லை ரன் பண்ணி காட்டுறீங்களா இல்லைன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த பேப்பரை உங்களுக்கு காமிக்கிறேன். உண்மையாகவே இந்த ஸ்பீக்கர்லேருந்து தான் அவுட்புட் வருது. பாருங்கள், வாய்ஸோட கிளாரிட்டியை பாருங்கள். ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது. ஸ்மூத்தாக வந்து பார்த்தோன்னா வாய்ஸ் நமக்கு வந்து கேட்க முடியுது.
இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணும்போது கண்டிப்பாகவே என்னால் ஆடியோவை பிரேக் பண்ணி என்னால் பண்ண முடியலன்னு சொல்லலை. அப்படி கட் பண்ணி காமிக்கும்போது உங்களால் ஆடியோ டெஸ்ட்டை ஃபீல் பண்ண முடியாது. எனக்கு காப்பிரைட்ஸ் வந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இந்த ஆடியோவை ஃபுல்லாக ரன் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் மேக் பண்ணுறேன். என்னோட மோட்டோ வந்து ஐ ஜஸ்ட் வாண்ட் டு கிவ் தி ஃபீட்பேக் அபவுட் தி ஸ்பீக்கர், தட்ஸ் ஆல். இந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்களும் வாங்கிறதுக்கு முன்னாடி இந்த ரிவ்யூவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணுறோம். தேங்க்யூ.